Hey guys, welcome back to my channel. This is the Crafty Cook. இன்னைக்கு நம்ம சேனல்ல 90s கிட்ஸ்க்கும் early 2K கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சாக்லேட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு புளி வெல்லம் இந்த ரெண்டு இன்கிரிடியன்ட் இருந்தாலே போதும், சூப்பரா செஞ்சிரலாம். இதுக்கு ஒரு கொஞ்சமாக புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நல்லா அது கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி முடித்தா இதை அப்படியே ஒரு ஸ்பூனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஒரு கவர் வச்சு ரேப் பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு கடையில் வைக்கிற அந்த 1 ரூபி புளி சாக்லேட் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சாக்லேட் எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.